இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன மதிய உணவுன்னு பாருங்கள். சுட சுட சோறு. இதுக்கு குழம்பு சுண்டல் குழம்பு வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சு சுண்டல் குழம்பு வச்சுருக்கோம். இதுக்கு முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். அப்புறம் மோர் பாருங்கள். மோர் வத்தல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் ஆம்லேட்டு, முட்டையில் நல்லா உப்பு போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிருக்கோம். இதில் லைட்டாக பெப்பர் தூவி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், ஆம்லேட் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மகிழினி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.